ஆப்பிள் ஃபேஸ் ஷார்ட் டைல் பப்பி. டெயில் பாருங்க, அந்த பெண்டெல்லாம் இருக்காது, நல்ல ஷார்ட் டைல். ஆமா, ரொம்ப ஷார்ட்டா இருக்கு. ஆமா, ரொம்ப அந்த கேரட் டைல் சொல்லுவாங்க, அதனால அது நல்ல குவாலிட்டியா இருக்கும். இது வந்து டபுள் போன் பப்பி மேடம், ஹெவி சைஸ். இதுல வந்து மேல இருக்கு, ஃபீமேல இருக்கு. நோஸ் இன்னர்ல இருக்கணும். இப்போ இந்த ரிங்கிள்ஸ்க்குள்ள இருக்கு பாத்தீங்களா, நோஸ் அவுட்டர் இருந்தா கொஞ்சம் குவாலிட்டி கம்மின்னு சொல்லுவாங்க. ஆமா, இந்த இயர்ஸ் வந்து பாருங்க பிளாக் வந்திருக்கும். இது நல்ல குவாலிட்டியான டாக். இது ஃபாதர் வந்து ஷோ பண்ணிருக்கு, டாக் ஷோ பண்ணி ஃபுல்லா டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்றோம். பெங்களூர், ஹைதராபாத் எல்லாமே வெளியே வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜ் 1500 பண்றாங்க. ஆனா நம்ம லெஸ் பண்ணி சின்ன கேஜ் இருக்கு நம்ம கிட்ட. டாக் கேஜ் ஹோல்சேல் பிரைஸ்ல கொடுக்குறோம் மேடம். நம்ம கிட்ட எல்லா வெரைட்டியும் இருக்கு மேடம். டாபர்மேன், ஜெர்மன் ஷெப்பர்ட், இந்தியன் வெரைட்டி கூட இருக்கு. இது லேபடாக் பப்பி மேடம். பிரீட் நேம் வந்து கோல்டன் ரெட்ரிவர் மேடம். பாத்தீங்கன்னா பிரீட் நேம் டேஷண்ட். பிரீட் நேம் வந்து பக் மேடம். மேடம் இது பீகிள் மேடம். அதனால இந்தியன் வெரைட்டி ராஜபாளையம், கோம்பை, சிப்பிப்பாறை, கன்னி எல்லா பிரீட்ஸும் இருக்கு மேடம். ஆரம்பிக்கலாங்களா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல் பிரக்யா வில்லா. ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா, அம்ஜிக்கரையில் இருக்க வினோத் பெட் கேனல் அப்படின்ற ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். இந்த கேனலில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வெரைட்டியில் பெட்ஸ் பப்பீஸ்லாம் இருக்குது. அண்ட் எந்த மாதிரி பப்பீஸ்லாம் இருக்குது, அவங்க என்ன ப்ரைஸில் அவங்க கொடுக்குறாங்க அப்படின்ற விஷயம் நிறைய பேச போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஷாப்போட அட்ரஸ் அண்ட் லொக்கேஷன், ஃபோன் நம்பர் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். டைம் வேஸ்ட் பண்ணாமல் இல்லைக்குள்ளே போகலாமா? சொல்லுங்கண்ணா, அவங்க பேர்? மேடம் என்னோட நேம் வினோத் மேடம். நம்ம கெனல் நேம் வந்து வினோத் பெட்ஸ் கெனல். அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா அம்ஜிக்கரை இருக்குது. லேண்ட்மார்க் வந்து ஸ்கை வாக், ஆம்பால் ஸ்கை வாக் தேட்டர்னாலே எல்லாருக்கும் தெரியும். நம்ம இந்த ஃபீல்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12 இயர்ஸாக இருக்கும் மேடம். பப்பீஸு, பையிங், செல்லிங்கு, போர்டிங்கு, மெயின்டெனன்ஸு, தென் ஆல் ஓவர் எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். A to Z எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். வேறு ஏதாவது டவுட்ஸ்னாலும் நிறைய கஸ்டமர் ப்ரீடிங்க்கும் கேட்பாங்க. சார் என்கிட்ட ஃபீமேல் இருக்குது, பக்கு ஃபீமேல் இருக்குது, உங்ககிட்ட மேல் ப்ரீடிங் கிடைக்குமான்னு இது பண்ணுவோம். அது கேஷ் டர்ம்ஸும் பண்ணுறோம். அது ஒரு ஸ்டட் பப்பிக்கு பதில் கொஞ்சம் லாங்காக இருந்தாங்கன்னா கேஷ் டர்ம்ஸ் வாங்கிடுவோம். ஒரு பப்பி 10,000 விற்குதுன்னா மினிமம் ஒரு 7,000 வரைக்கும் வாங்குவோம். ஃபார் எக்ஸாம்பிள் பக்கு பப்பி சொல்கிறேன் நான். எல்லா ப்ரீட்ஸும் இருக்குது சாய்ஸ். பப்பி டர்ம்ஸும் பண்ணுறோம். ஒருத்தர் கேட்பாங்க, சார் இல்லை சார் என்னால் கேஷ் கொடுக்க முடியாது, ஒரு குட்டிக்கு தந்துடுறேன், அதுக்கு வந்து ஹேண்ட்லிங் சார்ஜ் வரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட இது லேபடாக் பப்பி மேடம். ஓகே, சூப்பர், க்யூட்டாக இருக்கு பாருங்க, செம்மையாக இருக்குது. இது வந்து ஃபான் கலர். ஓகே, இது வந்து ஆஃப் ஒயிட். இது லைட்டாக ஒயிட் மாரி வருவார். இது ஃபான் கலர். இது வந்து குவாலிட்டியான பப்பி. நல்லா ஹெட்லாம் பாருங்கள், நல்லா ஆப்பிள் ஃபேஸ் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஆப்பிள் ஃபேஸ் ஷார்ட் டைல் பப்பி. டெயில் பாருங்க, அந்த பெண்டெல்லாம் இருக்காது, நல்ல ஷார்ட் டைல். ஆமா, ரொம்ப ஷார்ட்டா இருக்கு. ஆமா, ரொம்ப அந்த கேரட் டைல் சொல்லுவாங்க, ஃபிங்கர் டைல் சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். இதுல வந்து மேல் பப்பியும் இருக்கு, ஃபீமேல் பப்பியும் இருக்கு மேடம். லேப் வந்து நம்ம கிட்ட ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து சார் இது வந்து பாத்தீங்கன்னா மேல் பப்பி 11,000 வருது, ஃபீமேல் பப்பி 10,000 வருது. நம்ம சேனல் பார்த்துட்டு கூப்பிட்டாங்கன்னா லெஸ் பண்ணி தரலாம். மேக்ஸிமம் 1,000 2,000 வரைக்கும் லெஸ் பண்ணி கொடுக்கலாம். ஒருத்தருத்தவங்க சார் எனக்கு அவ்வளோ பட்ஜெட் வேணாம், நான் என்னோட சைல்டுக்காக தான் எடுக்கிறேன்னா உங்களுக்கு கம்மி பட்ஜெட்லேருந்து ஸ்டார்டிங் வந்து 7,000லேருந்து இருக்குது. ஃபீமேல் 6 7லேருந்து இருக்குது. ஓகே, நீங்கள் எத்தனை நாள் வரைக்கும் அதை சேல் பண்ணுவீங்க? ஒரு 40 டேஸ் அந்த மதர் கிட்ட இருந்து அப் டு நாங்கள் 35 டேஸ் மேலே எடுப்போம் மேடம். ஏன்னா அப்போ தான் இம்யூனிட்டி நல்லா இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி ஹெல்த்தியாக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். ஒரு ரொம்ப சின்ன பப்பி எடுத்தோன்னா அதை டேக் கேர் பண்ண முடியாது கஸ்டமர்ஸால். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெல்த்தியாக 35 அப் டு 30 டேஸ் மேலே 30 நாள் மேலே எடுத்தோன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நாங்கள் ஒரு 25 டேஸ்லேருந்து செல்ஃப் ஃபீடிங் ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். அதுக்கு மதர் ஃபீடிங்கும் இருக்கும், ப்ளஸ் செல்ஃப் ஃபீடிங் வந்து சர்லாக், பேபி சர்லாக் இருக்குல்ல, அது டாக் ஃபுட் வந்து பவுடர் பண்ணி கொடுப்போம். இது உங்களுக்கு என்ன மாதிரி டாக் ஃபுட் கொடுக்கணும்னா இந்த ஏஜில் வந்து அவங்களுக்கு சரியாக செவ் பண்ணி சாப்பிட தெரியாது. நம்ம டாக் ஃபுட்டை வந்து மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணிக்கணும். சர்லாக் பார்த்துருக்கீங்களா, அந்த மாதிரி பவுடர் பண்ணிவிட்டு ஹாட் வாட்டர் ஊட்டி டைலூட் பண்ணி கொடுப்போம். மில்க் வைக்க, ஆமாம், செமி கிரேவியாக கொடுத்துருவோம். மில்க் வைக்கக்கூடாது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கைடன்ஸ். அவங்க நம்ம கிட்ட பப்பி எடுக்கிறாங்கன்னா ஒரு 4-5 டேஸ் அவங்களுக்கு கைடன்ஸ் தேவைப்படும். அவங்க கால் பண்ணாங்கன்னா எல்லா கைடன்ஸும் கொடுக்கலாம். இந்த ப்ரீட்ஸ் மட்டும் இல்லாமல் இப்போ இன்னும் நம்ம சேனலில் பார்க்க போகிற ப்ரீட்ஸ் இல்லாமல் அது இல்லாமல் இந்தியன் ப்ரீட்ஸ் கூட பண்ணிட்டு இருக்கோம். இந்த ப்ரீட் நேம் வந்து கோல்டன் ரெட்ரிவர் மேடம். இது வந்து க்ரீம் கலரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 4 வெரைட்டி கலர் இருக்குது. லைட் கோல்டு, டார்க் கலர் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். ஆமாம், இதில் வந்து ஆமாம், இல்லை அது லேபில் வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ் வெரைட்டி இருக்குது. சாக்லேட் கலர், பிளாக் கலர், ஃபானு. இப்போ நீங்கள் 2 கலர் பார்த்தீங்க, ஃபானு, ஆஃப் ஒயிட். இதுமாரி ஒரு 5 வெரைட்டியான கலர்ஸ் இருக்குது. கஸ்டமருக்கு என்ன சாய்ஸ் அவங்க கேட்குறாங்களோ அது கொடுக்கலாம். ஆமாம், கோல்டன் ரெட்ரிவரில் என்னன்னா 2 டைப் இருக்குது மேடம், அமெரிக்கன், ரஷ்யன். இது வந்து ரஷ்யன் டைப்.
ரஷ்யன் டைப்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லேப் பார்த்துருக்கீங்கன்னா ஒன்று ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும், ஒன்று வந்து லென்த்தாக இருக்கும். இது வந்து ரஷ்யன் டைப் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா லென்த்தியாக வரும், ஃபர்ரும் நல்லா வரும், உங்களுக்கு டெய்ல் நல்லா லென்த்தியாக இருக்கும். கோல்டன் ரெட்ரீவர்னாலே வளர்ந்துடுச்சுன்னா உடம்புல முடி கம்மியாக இருக்கும், டெய்லில் நல்ல டெய்லு இந்த ஹெட்டு அந்த செஸ்ட் கிட்டலாம் உங்களுக்கு முடி இருக்கும், அதனால அது நல்ல குவாலிட்டியாக இருக்கும். இது வந்து டபுள் போன் பப்பி மேடம், ஹெவி சைஸு. இதில் வந்து மேலும் இருக்குது ஃபீமேலும் இருக்குது. இது வெளியே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 16, 17 கொடுக்குறாங்க மேடம் மேல் பப்பி. ஃபீமேல் வந்து 15 கொடுக்குறாங்க. நம்ம கொடுக்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேல் வந்து 12, மேல் பப்பி வந்து 14 கொடுக்குறோம். இன்னும் பெஸ்ட் பண்ணி கூட கொடுக்கலாம், ரேட் பெஸ்ட் பண்ணி கொடுக்கலாம். கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி நம்ம அவங்களோட ஒப்பீனியனை கேட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி பெஸ்ட் பட்ஜெட்டும் கொடுக்கலாம், அதுக்கேற்ற என்ன குவாலிட்டியும் சொல்லிடுவோம், அந்த நல்ல குவாலிட்டியாகவும் எடுத்து தருவோம். தான் வெளியில் கொடுக்குறத விட ஒரு 4000 ரூபாய் 3000 ரூபாய் நம்ம லெஸ் பண்ணி தரலாம். நம்ம சேனல் நேம் சொன்னாங்கன்னா இன்னொரு 1000 rupees லெஸ் பண்ணி கூட கொடுக்கலாம். இவங்க வந்து மெயின்டெனன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏர் மெயின்டெனன்ஸ் இருக்கும். ஏன்னா வீட்டில் வந்து ஒருத்தவங்க பப்பி வாங்கிட்டு போயிடுவாங்க, அவங்களுக்கு தெரியாது. வீட்டில் லைசால் பணம் எல்லாம் போட்டாங்கன்னா அலர்ஜி ஆகும். ஏன்னா டாகுனாலே உங்களுக்கு ஸ்மெல்லிங் பவர் தான், அது ரொம்ப நம்மளே வந்து அந்த டெரெல்லாம் கிட்ட வச்சோன்னா தும்பல் வரும், அலர்ஜி ஆகும், முடி கொட்ட ஆரம்பிக்கும். அது வந்து அவங்க அவாய்ட் பண்ணோன்னா கெனல் வாஷின் விற்கிது மேடம், பப்பி கெனல் வாஷின் விற்கிது, அது வாங்கி யூஸ் பண்ணலாம். லெமன் ஃப்ளேவர். டாக் வந்து ஒரு அப் டு 6 months வரைக்கும் ராயல் கேனிங் கொடுத்தா நல்லது. ஒரு 2 months வரைக்கும் பவுடர் பண்ணி கொடுத்தா உங்களுக்கு டைஜஷன் ப்ராப்ளம் இருக்காது. ஒன்று கேஸ்ட்ரிக் ஆகிடும், பப்பி சாப்பிடும், மோஷன் போக முடியாது, ஒன்று ஜீரணம் ஆகாமல் லூஸ் மோஷன் ஆகிடும், அந்த ப்ராப்ளம்லாம் இருக்காது. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா 40 days டிவார்மிங் பண்ணிடணும், நம்ம பூச்சி மருந்துன்னு சொல்லுவாங்க பாருங்க, அது கொடுத்துடணும். அப் டு 50 daysக்குள்ளே ஃபர்ஸ்ட் வேக்சினேஷன் பண்ணலாம். இப்போ எங்ககிட்ட கஸ்டமர்ஸ் எடுக்கும் போது வேக்சின் பண்ணி தான் அந்த கார்டோட கொடுத்துருவோம், கார்டு வேக்சின் பண்ண டீட்டெயில்ஸ் கொடுத்துருவோம். டிவார்மிங் எப்போ பண்ணுமோ அது கரெக்டாக நம்ம ப்ராப்பராக எது சொல்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க ஃபாலோ பண்ணாங்கன்னா பப்பி எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. ஒரு மேக்ஸிமம் ஒரு 90%, 85% வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் இருக்காது. அவங்க ஃபாலோ பண்ணணும். ஒருத்தவங்க மிட் நைட்டில் எடுத்துகிட்டு போவாங்க, அப்போ எடுத்துகிட்டு போனோடனே பால் வச்சிருவாங்க, அந்த மாதிரிலாம் வைக்கக்கூடாது. இல்லைனா எமர்ஜென்சிக்கு சர்லாக் வைக்கலாம், பேபி சர்லாக். அவங்க காண்டாக்ட் பண்ணும்போது நம்ம என்ன டீட்டெயில்ஸ் கொடுக்கலாம் மேடம். இது ஆஃப் ஒயிட்டு, இதில் ஆஃப் ஒயிட்டு க்ரீம் கலர் சொல்லுவாங்க, ஒரு பர்சன் க்ரீம் கலர்னுவாங்க. ஆமாம், இந்த ஐவரி கலர் வரும், வளர்ந்தானா இந்த ஐவரி கலர் வரும், இந்த கலருக்கு இந்த இயர்ஸ் கலர் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா லைட் கோல்டும் இருக்குது, டார்க்கும் இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் அவங்க சாய்ஸ் கேட்குறாங்களோ எடுத்துடலாம் மேடம். நேம் வந்து கோல்டன் ரெட்ரீவர். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பப்பி நேம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீட் நேம் டேஷண்ட். இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவரோட ஃபாதர் நம்ம கிட்டே இருக்குது. நல்ல குவாலிட்டியான டாகு, லைனேஜ் டாகு. இதுவும் பேப்பரோடவும் இருக்குது, வித்தவுட் பேப்பர் இருக்குது. நிறைய பேர் கேட்குறாங்க கேசியே இருக்குமா, பேப்பர் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. கொடுக்கலாம். இதே பப்பி பேப்பரோடனா உங்களுக்கு அபவுட் 10,000 வரும். 12. ஆமாம், பேப்பரோடனா காஸ்ட்லி வரும் மேடம். இப்போ எடுத்தவங்களும் பப்பி பேப்பர் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களும் காஸ்ட்லி எடுத்துருப்பாங்க. 15-20 அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுறது சார் எனக்கு லாட்டாக நீங்கள் எடுத்துங்க, பேப்பர் இல்லாமல் இந்த ரேட் கொடுத்துருங்க. எல்லாம் ஆனால் குவாலிட்டி ஒன்று தான். நிறைய கஸ்டமருக்கு அது எப்படி அப்சர்வ் பண்ணுறாங்கன்னா பேப்பர் இருந்தால் தான் ஒரிஜினல், பேப்பர்லாம் ஒரிஜினல் இல்லை. இதோட ஃபாதர் இதோட ஃபாதர் வந்து 20,000 கொடுத்து எடுத்தோம் மேடம், ஒரு ஷோ பண்ணியிருக்கு. ஆனால் மதர் வந்து வீட்டில் பெட் ஹவுஸ் வளர்க்குறாங்க, அது ஹோம் ப்ரீடு. அதுக்கு ரெண்டும் வந்தது தான். நேற்றா இது மதர் கிட்ட இருந்து எடுத்துகிட்டு வந்தோம். ஸ்டட் பப்பின்னு சொல்லுவாங்க. நம்ம ஒரு 5 பப்பி இருக்குன்னா நீங்கள் அதோட ஃபாதர் வச்சிங்கன்னா ஒரு சாய்ஸில் எடுப்பீங்க, எது நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், அந்தமாரி எடுத்த பப்பி தான் இது. மேல் பப்பி ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து பிளாக் அண்ட் டர்ன், இதில் வந்து ஃபுல் ப்ரௌனும் வருது. இந்த கலர் இருக்குது பார்த்தீங்களா, ஃபுல் ப்ரௌனும் இருக்குது மேடம், ரெட் டர்ன்னு சொல்லுவாங்க. இதேமாரி ப்ரௌன் அண்ட் டர்னும் இருக்குது. மேலே ப்ரௌன் வரும், கீழே டர்ன் மாரி வரும், அதுவும் இருக்குது. இதில் ஒரு 3 கலர் 4 கலர் இருக்குது. நம்மகிட்ட பிளாக் அண்ட் டர்ன் தான் மோஸ்ட்லி எல்லாம் லைக் பண்ணுவாங்க. இது மேல் பப்பி மேடம். இதோட ப்ரைஸ் வந்து வெளியே 6,000 கொடுக்குறாங்க, நம்ம 5,500 5K கொடுக்குறோம். டிரான்ஸ்போர்ட்டும் பண்ணி கொடுக்குறோம் மேடம். மேஜர் சிட்டி தமிழ்நாடு ஃபுல்லாக டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ணுறோம். பெங்களூர், ஹைதராபாத் எல்லாமே வெளியே வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜ் 1,500 பண்ணுறாங்க. ஆனால் நம்ம லெஸ் பண்ணி ஒரு பேஸ்கெட் சார்ஜும் வந்துடும். அது நம்ம பேக் பண்ணி அனுப்போல ஒரு பிளாஸ்டிக், அதுவும் சார்ஜ் எல்லாமே சேர்த்து ஒரு 1,000 பண்ணி கொடுக்குறோம் மேடம். ரொம்ப டூ லாங் ஹைதராபாத் அந்த மாதிரினா அவங்க 2,000 இருக்கும், வாங்குவாங்க 1,500 நம்ம பண்ணி கொடுக்கலாம். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவரோட ஏஜ் வந்து 35 days ஆகுது சார். 35 days ஆகுது. இவருக்கு இப்போ ஃபீடிங் வந்து பார்த்தீங்கன்னா சர்லாக் வீட் ஆப்பிள் கொடுத்துட்ருவோம். நேற்று வரைக்கும் மதர் ஃபீடிங்கில் தான் இருந்தார். இன்னைக்கு ஆமாம் சர்லாக் இப்போ நியூவாக வந்ததெல்லாம் உங்களுக்கு பெடிகிரி அதெல்லாம் உங்களுக்கு இப்படின்னு செட் ஆகாது. பவுட்ரு பண்ணி கொடுக்கலாம் மேடம். ஒரு 1 week கழிச்சு பவுட்ரு பண்ணி கொடுத்தனா உங்களுக்கு டைஜஷன் ஆகும், ஈஸியாக இருக்கும். எடுக்கும் போது கொஞ்சம் ஸ்மூத்தாக போகும் உங்களுக்கு. நம்ம அப்படியே ஊற வச்சு கையில் பஞ்சு கொடுத்தோன்னா ரஃபாக போகும்போது சாப்பிட மாட்டாங்க. அதேமாரி பால்லாம் யூஸ் பண்ணக்கூடாது மேடம். நல்லா ஷைனிங் கோட்டுது, நல்லா பிளாக் ஷைனிங்காக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுமாரி டாபர்மேனும் இருக்குது.
சேம் நீங்கள் பார்த்துருக்கீங்க டாபர்மேன் டேஷன் டாபர்மேன் எல்லாம் ஒரே கலர் தான் இருக்கும் ஹைட்டாக வரும் டாபர்மேன் பப்பீஸ் வந்து இப்போ நம்ம கிணல்ல ஹோம் லிட் இருக்குது மதரோடவே இருக்குது ஸோ அதனால் இந்த வீடியோவில் ஃபோட்டோவும் காமிக்கலாம் டாபர்மேன் பப்பி வந்து பார்த்தீங்கன்னா மேல் 10,000 வரும் மேடம் ஃபீமேல் பப்பி 9,000 வரும் மேடம் அதுவும் டிரான்ஸ்போர்ட்டேஷன்லாம் பண்ணி கொடுக்கலாம் நம்மக்கிட்ட எல்லா வெரைட்டியும் இருக்குது மேடம் டாபர்மேன் ஜெர்மன் ஷெப்பர்ட் இந்தியன் வெரைட்டி கூட இருக்குது சார் நம்ம கிணல்ல இப்போ இந்தியன் வெரைட்டி இல்லை நீங்கள் கேட்கலாம் ஆனால் வந்து அதோட கிணல்ஸில் அதை மதர்கிட்டேருந்தே எடுத்து கொடுத்துரும் ஏன்னா இந்தியன் வெரைட்டிலாம் நம்மளுக்கு குவாலிட்டி தெரியாது தனியாக இதெல்லாம் டேஷன்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பசங்க கூட சொல்லிடுவாங்க கூகுளில் பார்த்து இப்போ நம்மளுக்கு மேலே அவங்க சொல்லி கொடுக்குறாங்க வந்து சார் இது என்ன சார் இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு அதனால இந்தியன் வெரைட்டி ராஜபாளையம் கோம்பை சிப்பிப்பாறை கன்னி எல்லா ப்ரீட்ஸும் இருக்குது மேடம் மோதல் உண்டு எல்லாமே இருக்குது அது நம்ம மோதல் உண்டு ரொம்ப ரேர் ப்ரீட்னா நம்ம வெளியிலேருந்து இம்போர்ட் பண்ணி எடுத்துக்கிறோம் டெல்லி நார்த் சைட்லேருந்து எடுத்து கொடுப்போம் அது என்ன எதுவும் டீட்டெயில்ஸ் நம்ம சொல்லிடலாம் மேடம் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா 35 டேஸ் ஆகிறாங்க 20 டேஸில் மதர் கிட்ட இருக்கும்போது ஒரு டிவார்மிங் பண்ணிட்டோம் மேடம் இப்போ ஒரு 42 டேஸில் வந்து செகண்ட் டிவார்மிங் பண்ணிவிட்டு 45 டேஸ் மேலே வேக்சின் பண்ணிடலாம் வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ்னால் அவங்க கால் பண்ணும்போது கஸ்டமருக்கு நம்ம ப்ரீட் நேம் வந்து பக் மேடம் இதோட பப்பீஸ்லாம் கூட இருந்தது இவங்க ஒரு 2 மந்த் முன்னாடி லெட்டர் பண்ணியிருந்தாங்க 5 பப்பீஸ் லெட்டர் பண்ணியிருந்தாங்க இவங்களோட ஏஜ் வந்து 2.5 இயர்ஸ் ஆகுது மேடம் இப்போ பப்பீஸும் இருக்குது எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேட் பண்ணி மதரோடவே பப்பீஸ் இருக்குது ஸோ பப்பீஸ் இப்போ நமக்கு கையில் இல்லாதனால நம்ம அதோட அடல்ட்ஸ் காமிக்கிறோம் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு அவங்க பார்த்துக்கலாம் இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் டோன்னு சொல்லுவாங்க இது வந்து ஆஃப் ஒயிட் கலரு நல்ல பஞ்ச் இந்த நோஸ் பாருங்கள் நோஸ் இன்னரில் இருக்கணும் இப்போ இந்த ரிங்கிள்ஸ்க்குள்ளே இருக்குது பார்த்தீங்களா நோஸ் அவுட்டர் இருந்தால் கொஞ்சம் குவாலிட்டி கம்மின்னு சொல்லுவாங்க ஆமாம் இந்த இயர்ஸ் வந்து பாருங்கள் பிளாக் வந்திருக்கும் இது நல்ல குவாலிட்டியான டாக் இது ஃபாதர் வந்து ஷோ பண்ணியிருக்கு டாக் ஷோ பண்ணியிருக்கு இதோட பப்பீஸ் எல்லாமே வந்து நல்ல ரேட் போச்சு மேடம் 12-10 கொடுத்தோம் இப்போ வந்து மார்க்கெட் ரேட் வந்து 10 மேல் 10 ஃபீமேல் 9 போகுது மேடம் லெஸ் பண்ணி கொடுக்கலாம் இவங்களுக்கும் வந்து ஒருத்தவங்க பக்குனால ஏசியில் இருக்கணுமான்னு கேட்பாங்க பக்கு இந்த ஹஸ்கிலாம் ஆனால் வந்து நம்ம ஒரு மரத்தோட டெம்பரேச்சர் இருந்தால் போதும் அந்த ஹீட் அந்த கூலிங் இருந்தால் போதும் ஆமாம் ரொம்ப வெயிலில் ஹீட்டில் தான் நம்ம இது ரோப் போட்டு கட்டி வைக்கக்கூடாது மத்தியான டைமில் கொஞ்சம் வீக்லி ஒன்ஸ் வந்து வெனிலா ஐஸ்கிரீம் கொடுக்கலாம் வெயில் டைமில் டெய்லி வைக்கக்கூடாது அதுக்கப்புறம் கூலிங்காக வச்சிடக்கூடாது ஒருத்தவங்க சார் நீங்கள் வெனிலா ஐஸ்கிரீம் யூடியூப்பில் சொல்லிங்க வச்சுட்டோம் ஜுரம் வந்துச்சு அப்படி டாக்டர் யார் சொன்னான்னு கேட்குறாங்க அப்படிலாம் வைக்கக்கூடாது வீக்லி ஒன்ஸ் ஃபாலோ பண்ணிக்கலாம் மேடம் நம்ம உடம்பை வீட்டிலேருந்து ரொம்ப இது கேர்ஃபுல்லாக கேர் பண்ணதுக்காக அது கொடுக்கலாம் இவங்களுக்கு அடல்ட்டுக்கு வந்து நாங்கள் கொடுக்குறது வந்து பீஃப் சூப் ரைஸ் கொடுக்குறோம் பீஃப் சூப் கொடுக்குறோம் மார்னிங் வந்து பெடிகிரி பப்பி கொடுக்குறோம் நைட் வந்து ஒரு எக்கு அது அவங்க மார்னிங் ஒரு ஆஃப்டர்நூன் டைமில் கூட எக்கு வைக்கலாம் ஒரு எக்கு போதும் இவங்களுக்கு கரெக்டாக இவங்க ப்ராப்பராக இருக்காங்க இவங்களுக்கு இயர்லி ஒன்ஸ் வேக்சின் பண்ணிவிடுவோம் மேடம் எல்லா வேக்சின் கார்டு எல்லாமே டீட்டெயில்ஸ் இருக்குது அடல்ட்டும் சேல்ஸுக்கு இருக்குது ஒருத்தவங்க சார் என் வீட்டில் ஒரு 2 வயசு பக்கு மேல் இருக்குது அவனுக்கு பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீமேல் வேணும் இல்லை மேலுக்கு ஃபீமேல் வேணும்னு கேட்டாலும் அடல்ட்டும் ஒரு லாஸ்ட் வீக் எடுத்து கொடுத்தோம் ஒரு ஃபீமேல் அடல்ட்டு எடுத்து கொடுத்துருந்தோம் அவங்க பேருக்கு ரெடி பண்ணிக்கிறாங்க ஏன்னா ஒருத்தவங்க லாங்கில் இருப்பாங்க இப்போ நம்ம சென்னைக்குள்ளே இருக்க ஒருத்தர் ஸ்ரீபெரும்புத்தூரில் இருப்பாங்க அங்கே இருக்க கஸ்டமருக்கு வந்து நம்ம இங்கேருந்து லாங்கில் மேட் பண்ணி கொடுக்க முடியாது ஏன்னா அவங்களுக்கு போய் நம்ம அவ்வளோ தூரம் போய் பப்பி அந்த 60 டேஸில் குட்டி போடும் மேடம் 40 டேஸில் போய் நம்ம பார்ப்போம் ஃபீமேல் கன்சீவாக இருக்கா என்ன எப்படி இருக்கு ஹெல்த்தியாக இருக்கும் ஸோ அதனால் வந்து அந்தமாரி கஸ்டமருக்கு அடல்ட் ஃபீமேலே ஒன்று வாங்கி கொடுத்துடலாம் மேடம் இது பீகிள் மேடம் இது நிறைய பேர் சின்ன பசங்களாம் லைக் பண்ணுவாங்க கிஃப்டிங் கூட போவோம் சார் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் பீகல் பொமேரியன் பப்பிலாம் கிஃப்டிங்க்கு நம்ம கொடுக்குறோம் மேடம் ஏன்னா இப்போ இருக்கிறத விட அந்த வேலண்டைன்ஸ் டேலாம் வந்து பொமேரியன் நல்ல ரேட் போகும் இப்போ 5,000 6,000 கொடுத்துருக்கோம் வேலண்டைன்ஸ் டேலாம் நம்ம நிறைய பப்பி கொடுத்துருக்கோம் கஸ்டமர்ஸ்க்கு அது மட்டும் இல்லாமல் இப்போ பேரண்ட்ஸ் கூட அவங்க சைல்டுக்கு வாங்கி கொடுப்பாங்க கிஃப்ட்டுக்கு சார் நாளைக்கு என் டாட்டருக்கு பர்த்டே என் சன்னுக்கு பர்த்டேன்னு சொல்ல அந்தமாரியும் வந்து கிஃப்டிங்க்கு நாங்கள் ரெடியாக பேக் பண்ணி கொடுக்குறோம் அந்தமாரி வாங்கும் போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த பேஸ்கெட் இருக்குல்ல லக்கேஜ் பேஸ்கெட் அது ஃப்ரீயாக பண்ணுவோம் நம்ம அது வந்து காம்ப்ளிமெண்ட் பண்ணி கொடுக்கலாம் இந்த ப்ரீட் நேம் வந்து பீகிள் மேடம் இது வந்து இதோட மதரு ஓகேங்களா இது வந்து பப்பி இது கொஞ்சம் கேரிங் எடுக்கல நம்ம ரிலேஷன் விட்டதுனால கொஞ்சம் சைஸ் கம்மியாக இருக்குது நம்மகிட்ட ஹெவி சைஸும் இருக்குது இதோட பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபீமேல் பப்பி இது வந்து கொஞ்சம் சைஸ் மீடியமாக இருக்கிறதுனால நம்ம வந்து 10,000 கொடுக்குறோம் லெஸ் பண்ணியும் கொடுக்கலாம் ஹெவி சைஸ் பப்பி வந்து பார்த்தீங்கன்னா வெளியே 18-19 கொடுக்குறாங்க இப்போ நம்ம வந்து மேல் பப்பி 16 கொடுக்குறோம் ஃபீமேல் 15,000 கொடுக்குறோம் மேடம் இது நல்ல குவாலிட்டியாகவும் இருக்கும் இது நிறைய பேருக்கு தெரியும் ஷார்ட் ப்ரீட் மேடம் அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் வளர்க்கலாம் கொஞ்சம் சவுண்ட் இருக்காது அப்பார்ட்மெண்ட்ஸில் வளர்க்கலாம் ரொம்ப கொஞ்சம் ஏஜ் சின்ன பசங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லேப்லாம் வந்து ரொம்ப வாக்கிங் எடுக்கும்போது ரொம்ப அவங்கள ப்ரெஷர் ஆமாம் ப்ரெஷர் ஃபுல்லாக இருக்கும் அது இதெல்லாம் ஷார்ட் ப்ரீட் இருந்தால் அவங்க ஈஸியாக கேர் பண்ணலாம் சின்ன கேஜ் இருக்குது நம்மக்கிட்ட டாக் கேஜோ ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுக்குறோம் மேடம் பப்பீஸ் கேஜ் இருக்குது பார்த்தீங்களா கீழே ட்ரே வந்துடும் சார் ஒருத்தவங்க பப்பி வீட்டில் வாங்கிட்டாங்க மோஷன் போது யூரின் போது நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியலன்னு அவங்க அந்தமாரி பீப்புள்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கேஜ் கொடுக்கலாம் அந்தமாரி பர்சனுக்கு நம்ம ஹெல்ப்ஃபுல்லாக டாக் கேஜ் கொடுக்கலாம் நம்ம எல்லாமே எப்படி மெயின்டெனன்ஸ் பண்ணுறோம் இப்போ அதை கேரிங் பண்ணுறது இல்லாமல் அது யூரின் மோஷன் பண்ணால் அதை கை வைக்காமல் எப்படி அதை இது பண்ணலாம் அப்படின்னு நம்ம சொல்லி கொடுத்துடலாம் மேடம் இந்த ப்ரீடோட நேம் பீகிள்
இது பேப்பரோட இருக்குது, வித்தவுட் பேப்பரும் இருக்குது மேடம். எல்லா ப்ரீட்ஸும் நம்ம கிட்ட பேப்பரோட ஆமாம். இல்லை மேடம், இப்போ நிறைய ஆன்லைனில் எடுக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேப்பர் இப்போ நீங்கள் ஃபோன் பண்ணுறீங்கன்னா நான் 25,000 சொன்னால் சார் சொல்கிறேன்னு வச்சுருவாங்க. அதே பீகல் பப்பி சார் என்னோட பையனுக்காக தான் எடுக்கிறேன், அவர் ஸ்கூல் 10th-லேருந்து 12th போகிறாரு, இல்லை லீவ் டே நாளில் பக்கத்து வீட்டில் பப்பி வளர்க்குறாங்க, அதனால நல்ல பப்பியாக எனக்கு கொஞ்சம் ரேட் கம்மியில் கொடுக்கணும் போது அதுக்கேற்ற ரேட் அவங்களோட பட்ஜெட் கேட்டுட்டு அதுக்கேற்ற மாரி எவ்வளோ, ஏன்னா ரொம்ப கம்மியாக இருந்தால் அந்த ப்ரீட்ஸ் வராது, வேறு ப்ரீட்ஸ் நம்ம ஆப்ஷன் எடுத்துகிட்டு போகலாம். அவங்கள இந்தமாரி ப்ரீட்ஸ் வேணுன்னா அதுக்கேற்ற மாரி கொஞ்சம் எவ்வளோ நம்மளோட ஃபைனல் ப்ரைஸ் பார்கெயின் பண்ணி தரணும் அது தரலாம் மேடம். சரி ஃப்ரெண்ட்ஸ், இது பொமேரியன் பப்பி, மில்கி ஒயிட், ஹெவி சைஸ் பாருங்கள், டபுள் புஷ்கோட் பப்பி. இதில் மேல் ஃபீமேல் ரெண்டுமே இருக்குது. இதில் வந்து பை கலரும் வரும், ஃபுல் ப்ரௌன் இருக்குது, ஆனால் கொஞ்சம் ரேர் கலரு. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேல் பப்பி ஃபீமேலும் இருக்குது, மேல் பப்பியும் இருக்குது. இதோட காஸ்ட் வந்து மேல் 5,000 வரும், ஃபீமேல் பப்பி வந்து பார்த்திங்கன்னா 4,500 வரும். சம்டைம்ஸ் ரேட் அதிகமாக ஆகலாம், கம்மியாக இருக்கும். உங்கள் சேனல் பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். தென் ஆல் ஓவர் தமிழோட டிரான்ஸ்போர்ட்டேஷன் இருக்குது. இதோட டீட்டெயில்ஸ், ஃபுட் டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் கால் பண்ணிங்கன்னா நான் ரெடி பண்ணுவேன். இப்போதைக்கு சரலாக கொடுக்குறோம். ஆஃப்டர்நூன் நைட் வந்து பார்த்திங்கன்னா டாக் ஃபுட்டு பவுடர் பண்ணி மிக்சியில் பவுடர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதோட டீட்டெயில்ஸ் வேணால் நம்ம சேனல் பார்த்து கால் பண்ணுங்கள், ஒரு டீட்டெயில்ஸ் இருக்கும்.